Marked a location. லெஃப்ட்ல எடுத்துறாடா. நீ எனிமி இங்க அத வந்துட்டு இங்க. ஆமா முன்னாடி எங்கிட்ட ஒரு எனிமி இங்க. இங்க எனிமி. Marked a location. Check no restraints, I'm Yes, obsessed go. with the pain I ingest. bro நீ டோர்ல கேம் ப்ரோ நேரா வாங்க. I'll be free one day from society. This is war with the enemy. Think that it was meant to be. Living in a time where disease is on every screen. I won't let them fester me. I know most are festering. Negativity is a plague for the mentally weak. No mercy, all I got is working. Never stop searching, never quite so thirsty. Toxic and psychotic with this logic, you can't stop it. It's been chronic since I was a boy, so neurotic and chaotic. Go to last with the webs I'm weaving. I could change the past with all I'm achieving. Foot on gas, never stop. Break like glass in the Awesome. to make mistakes real fast. நான் சைன் பண்ண போ. Take off the cast, you can see all the healing. இந்த பக்கம் ஓடி வர. Location. ஓடுறா. Put your foot on the gas. நீ வந்து போன் I've been doing this sipping on a ப்ரோ அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கான். got me going off when I'm on this topic. If I ever play, I want it. But I'm always honest. Away from those who are toxic, keep my face, no way. நல்ல பேர் உனக்கு. Don't try to drain my energy. முடிஞ்சாடா. The enemy is everything. It's mentally, unhealthily spreading like a rare disease, but I won't let it get to me. I don't need your therapy. Hey. I can leave a legacy. I'm bleeding by intensity. Come on, we can fight this. ப்ரோ உள்ள ஒருத்தர் இருக்கான். Priceless. ஆபாஸ். Living எங்க in a இருக்கான்? crisis. Do you feel courageous? Do Watch you out. seek greatness? Trust me, you can take it. Go on and take your aim. Built to last with the webs I'm weaving. I can change the past. இன்னொருத்த போட்டான் ப்ரோ. Achieving. Got the foot on gas, never stop competing. Break like glass, then this life's gonna சரி நான் கூப்பிடுறியா? race real fast. Then you learn how to beat 'em. சரி ஆமா ஸ்டார்ட் பண்றா. ஆமாங்க. ஆமா ப்ரோ. Move on from the greed and put your foot on the gas. No, never stop competing. வேற ஓகே. Victory belongs to us. Victory belongs to us. Victory belongs to us. ஆமா. ஆமா இரு போடு. எங்க எனிமி? நான் இங்கிட்ட ஓடிட்டு இருக்கேன் பாரு. Watch out. ஓடுறான் சரி. கண்ணு இல்லையே அடிக்கிறதுக்கு. இங்கிருவான் ப்ரோ. கண்ணு கிடச்சு. அவனா? புடிச்ச டீமே. இல்ல இருக்குங்க. அங்க இறங்க. நாங்க போய் நீங்க அடுத்த ரூட்டை குறுக்கிட்டு வந்துடுறோம் சரியா? சொன்னல இங்க செத்தா. நான் இங்க வாங்க. கைவிங்க. நான் வரணும். இவே முடிஞ்சு ப்ரோ. முடிஞ்சு ப்ரோ. முடிச்சு. இல்ல முன்னாடி பாத்தா மேல ஓடி வரான். சோ உனக்கு பின்னாடி வருது. அது பாத்தா உங்க பக்கத்துல. Awesome. நீ ஹீரோஸ் காவுண்டா? டேய் இங்க ரீகால் பண்ற இடத்துல வந்துட்டான்டா. வந்தீங்கன்னா அவனே புட்டி போடலாம். இது வா. அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னு நினைக்கிறேன். என்கிட்ட வெஸ்ட் எதுவுமே எங்க இருக்கான்? சரிமா போனோம். Awesome. பின்னாடி இருந்து இன்னொரு டீம் வந்து அதான் எனிமி இருக்காங்க இருக்கானே. இருக்காங்க இருக்கானே ப்ரோ. இங்க எனக்கு மட்டும் தான். Marked a location. உங்களுக்கு முன்னாடியே. Marked a location. ஸ்மோக் போட்டான். ஸ்மோக் நல்ல ப்ரோ.
நான் ரைட் ஆங்கிள் தான் ப்ரோ இருக்கேன். நான் கூட இருக்கேன். முடிஞ்சு. சூப்பர். இது ப்ரோ நீ Marked a location. Marked a location. ஓகே. Watch out. ப்ரோ ஆமா ப்ரோ. அட்ராக்டிவ் ப்ரோ. நல்லா கட்டி கொடுத்தீங்க. யாரா என்ன வலி மரத்து நின்னு இருக்க? பாருங்க. முடிஞ்சு. Awesome. Awesome. ஏது பின்னாடி வந்து நான் போறக்கே வழி இல்லாம நின்னுட்டேன். நான் லூட் அடிக்கலடா. அங்க போலாம் ப்ரோ. போறானே. ஏய் அவன் செத்து போனவன்டா. நம்ம அந்த ரீகால் பண்ற இடத்துல அடிச்சோம்ல. இது நாக் தான் இருக்கான். கரெக்ட்டா அந்த ரீகால் பண்ற இடத்துல அடிச்சோம்ல. அவனே எங்க இருந்து வர? சூப்பர். Excellent. யாமே சொல்றோமா? ப்ரோ நேடு போறோம். முடிச்சிட்டாரு. ப்ரோ இன்னொருத்தரா? வேற டீம் பேக் சைடு. இங்கிட்டு வா. என்னமா எடுத்துறமா ப்ரோ நீங்க ஜோன் போயிருங்க. ப்ரோ நீங்க சவுண்ட் போயிடுங்க. இரு போய்க்கலாம். ப்ரோ அதிகமா அப்டேட்டிங் ஆகும். ஆஃப்லைன் போய்ட்டான் ப்ரோ. ப்ரோ ஆஃப்லைன் அவன ரீகால் பண்ணி நெட் கட் ஆயிட்டு ப்ரோ நீங்க ஓடிருங்க. நீங்க நெட் கட் ஆயிட்டே இருக்கு நீங்க ஓடிருங்க. ஹீல் பண்ணுங்க ஓகே. Awesome. இல்ல நீங்க ஓடுங்க. Awesome. ரொம்ப கஷ்டம் தான். ஹீல் பண்ணிட்டே போங்க ப்ரோ. நீங்க ஓடி இருக்கணும். சொல்லுங்க போய்க்கலாம். நீங்க தான் நினைக்கிறேன். V4 ப்ரோ நான் 100 மீட்டர் வரேன். 6 செகண்ட் ஆதோ டைம். Awesome. வீட்டுக்குள்ள ஏறி இருக்கும். Awesome. அவங்க மட்டும் லாஸ்ட் நினைக்கிறேன். ப்ரோ இங்க இருக்க வரா. ரைட். வேற லெவல். Victory belongs to us. We're the best. Watch out. நான் அந்த கூரமா இருக்க அந்த ரூட்ல இருக்கான் ஒருத்தன். இங்க நான் வந்து இருக்கோம். Marked a location. நமக்கு பின்னாடி யார் ரொம்ப? Watch டேய் out. பின்னாடி ஓட்டு. நல்லா ஹிட் ப்ரோ. முடிஞ்சு ப்ரோ. Awesome. ஜோன் போணும் ப்ரோ. இது பாட்டு. Watch out. இந்த பக்கம் அந்த பக்கம் Watch out. ஸ்மோக் போடவா? இரு ப்ரோ ஸ்மோக். வேணாம். இந்த வாஸ்டர் எய்ம் பண்ணி வா Watch ப்ரோ. out. இங்க இல்லைன்றா தான் இன்னும் கொஞ்சம் உள்ள போற மாதிரி இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள இப்போ சுட்ட எனக்கு. ஹலோ. Awesome. அந்த இடத்துல இருக்க ப்ரோ. ஜோன் அந்த இடத்துல இருக்காங்க. ஃபுல் ஹீல் பண்ணிக்கங்க. ஸ்மோக் போடு ப்ரோ. இப்போ ஸ்மோக் போடு ப்ரோ. லாஸ்ட் ஒருத்தன் வந்தான். Watch out. கட் சூப்பர். ஒரே கில் தான் ப்ரோ வந்து. ஆனா நான் Victory ஃபர்ஸ்ட் belongs to us. We're the best. நாக் பண்ணு ப்ரோ. பாட்டானோ.
ஆமா enemy இங்க ஒரு Watch நாக்கு. out! இங்க ஒருத்தர் இருக்கான் Marked a location. இன்னொருத்த. அங்க ஒருத்தர் இருக்கான் போட்டு இறக்கு ப்ரோ. பாம்பு போட்டு bro, நீ இருப்ப நோக்கிங்கிறான் பின்னாடி ரமி சூப்பரா மரம் போடு போடு அங்கதான் இருக்கு. போடு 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 நான் அவ்வளோ அடி அடிச்சேங்க. ராம கை வை ராம ஆமா வர Awesome. நினைக்கிறேன். Awesome. Awesome. பாட் எங்க ப்ரோ பாட் ப்ரோ Get in the Bro, car. இல்ல Get in bro. the car. இந்த இடத்துல